மக்களே, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பூர் இருக்கக்கூடிய சாய்ராம் எலக்ட்ரானிக்ஸ் தான் வந்திருக்கோம். ஸோ தீபாவளி அப்படின்னாலே நிறையா பேர் வந்து எலக்ட்ரானிக்ஸ் திங்ஸ் வந்து டிவி, வாஷிங் மிஷின் இந்த மாதிரி வாங்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம டிவிக்கே வந்து நிறைய காம்போ ஆஃபர்ஸ் தரக்கூடிய ஷாப் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ தமிழ்நாட்டிலேயே யாரும் கொடுக்க முடியாத காம்போ வந்து நம்ம சாய்ராம் எலக்ட்ரானிக்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இவங்க மேனுஃபேக்சரிங் வந்து பார்த்தீங்கன்னா ஓனாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி ஒரு சூப்பரான ஷாப் தான் விசிட் பண்ணியிருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஷாப்ல தான் இருக்கும். ஸோ நிறைய பேர் தீபாவளிக்கு நிறைய கிஃப்டோட ஒரு டிவியாவது வாங்கிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். ஸோ அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு நிறைய கிஃப்ட் ஆஃபர்ஸ் தருவீங்க. கரெக்ட் தானேங்க? அதை சொல்லிருந்தீங்க. நம்ம ஷாப்போட நேம் என்ன? நம்ம ஷாப் நேம் பாத்தீங்கன்னா சாய்ராம் எலக்ட்ரானிக்ஸ், திருப்பூர்ல இருக்கு. திருப்பூர் கஜலட்சுமி தியேட்டருக்கு நேர் ஆப்போசிட்ல இருக்கு, வளர்மதி பஸ் ஸ்டாப் நியர்பை. நம்மளோட ஆஃபர் பாத்தீங்கன்னா 24 இன்ச்சஸ்ல இருந்து அப் டு 65 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கு. தீபாவளி ஆஃபர் எந்த டிவி வாங்கினாலும் ஒரு வால் மவுண்ட் ஒன்று, ஒரு ஸ்டெபிலைசர் ஒன்று, ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் ஃப்ரீயா கொடுக்குறோம். காம்போ ஆஃபர்ஸ் வச்சிருக்கோம். நம்ம பிரைஸ் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும். நம்ம கான்டாக்ட் பண்ணிக்கலாம் இல்லையா? சூப்பருங்க. சோ நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க அப்படியே வீடியோக்குள்ள நம்ம போயிடலாம். சொல்லுங்க ப்ரோ. நமக்கு ஸ்டார்டிங் இன்ச்சஸ் பாத்தீங்கன்னா 4,999 ல இருந்து இருக்குங்கா. வேற 24 இன்ச்சஸ் 4,999 இல்ல 24 இன்ச்சஸ் ஃபுல் HD எடுத்துட்டீங்கன்னா 6,999 அதே 32 இன்ச்சஸ் ஃபுல் HD டிவி எடுத்துட்டீங்கன்னா வெறும் 7,999 கொடுக்குறாங்க. அதுல ஆண்ட்ராய்டுன்னு எடுத்துட்டீங்கன்னா 8,999 கொடுக்குறாங்க. 2 வருஷம் வாரண்டி. ஆண்ட்ராய்டு டிவி எது வாங்கினாலும் 32 ல இருந்து 75 எது வாங்கினாலும் 2 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறாங்க. சோ நம்ம கிட்ட இந்த அளவுக்கு கம்மியா வந்து குடுக்குறீங்க. சோ தீபாவளி அப்படினாலே நிறைய பேர் வந்து ஆஃபரோ கிஃப்டோ எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி வாங்குற எல்லாத்துக்கும் ஒரு வால் மவுண்ட் ஒரு ஸ்டெபிலைசர் ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் ஃப்ரீயா கொடுக்குறேன். டாப் எண்ட் மாடல் எந்த டிவி வாங்குறவங்களுக்கு இந்த 3 பொருள். ஓகேங்க. 32 இன்ச் 9,999 ரூபாய்க்கு ஃப்ரேம்லெஸ் மாடல் QLED வாங்குறவங்களுக்கு இந்த 3 பொருளுமே ஃப்ரீயா எடுத்துக்கலாம். தர்றீங்க. ஓகேங்க. சோ இது வந்து எப்படிங்க? நம்ம கிட்ட டைரக்டா விசிட் பண்ணி கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. விசிட் பண்ணி வாங்குறவங்க வாங்கிக்கலாம். சோ எல்லாமே கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு. மெயின் கேஷ் ஆன் டெலிவரி தான். தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் சரி, திருப்பூர்ல இருந்து கன்னியாகுமரி, சென்னை, பெங்களூர் எங்க இருந்தாலும் நான் டெலிவரி பண்ணி தரேன். சூப்பருங்க. நெக்ஸ்ட் பாத்தறலாமா? அடுத்து 43 இன்ச்சஸ் ஃப்ரேம்லெஸ் டிவி பாக்குறீங்க. 43 இன்ச்சஸ் ஃபுல் HD ஸ்மார்ட் ஆண்ட்ராய்டு டிவி இது பாத்துட்டீங்கன்னா வெறும் 13,999 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 13,999 ரூபாங்க. சூப்பருங்க. இதுக்கு என்ன ஆஃபர்ஸ்? வால் மவுண்ட் ஸ்டெபிலைசர் ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் வந்திருக்கு. ஓகேங்க. இதுலயே வந்து எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கு? இதுலயே என்கிட்ட 5 வெரைட்டி இருக்குது. ஓகேங்க. ஸ்டார்டிங் 14,000 ரூபாயில இருந்து அப் டு 22,000 ரூபாய் வரைக்கும் இருக்குங்க என்கிட்ட. 14,000 இருந்து 22,000 ரூபாய் வரைக்கும் பாத்தீங்கன்னா இருக்கு. ஆமாங்க. பட் நம்ம தீபாவளியோட ஆஃபர் மெயின் ஆஃபர் ஒன்னு வச்சிருக்கேன் தீபாவளிக்கு. 43 இன்ச்சஸ் ஸ்மார்ட் ஆண்ட்ராய்டு டிவி ஒன்னு, ஒரு 2 பர்னர் அடுப்பு, கிரீன் செஃப் பிராண்டோடது 2 பர்னர் அடுப்பு, 3 ஜார் பிரீத்தி மிக்ஸி ஒன்னு, 5.1 ஹோம் தியேட்டர் ஒன்னு, ஒரு ஸ்டெபிலைசர் ஒன்னு, ஒரு வால் மவுண்ட் ஒன்னு, 5 பொருளும் சேர்ந்து வெறும் 20,000 ரூபாய்க்கு தரேன்டா. வெறும் 20,000 ரூபாய்க்கு பிளஸ் டிவி. வேற லெவல் காம்போங்க. இந்த ஷாப்போட நேம் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. சாய்ராம் எலக்ட்ரானிக்ஸ் தான். சோ இந்த ஷாப் திருப்பூர்ல தான் லொகேட்டா இருக்கு. டைரக்டா விசிட் பண்ணுங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா மெயின் வந்து பாத்தீங்கன்னா இவங்களே தயாரிக்கிறாங்க. இது நம்ம ஓன் பிராண்டுங்க, நம்ம ஓன் அசம்பிள் பிராண்ட். 2 வருஷம் வாரண்டியோட இருக்குதுங்க. சோ அதனாலதான் உங்களுக்கு இவ்வளவு ஆஃபரோட தர்றீங்க இல்லைங்களா? சோ இந்த தீபாவளிக்கு ஒரு டிவி வாங்கணும், ஒரு பர்னர் வாங்கணும், மிக்சி வாங்கணும், இல்ல ஹோம் தியேட்டர் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்க நம்ம சாய்ராம் எலக்ட்ரானிக்ஸ் வந்தீங்கன்னா நீங்க டிவி கூடவே இது எல்லாமே ஃப்ரீயாவே வாங்கிட்டு போயிடலாம். சோ மெகா ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்குங்க. கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. தம்பி நெக்ஸ்ட் ஆஃபர் என்னங்க? அடுத்த 43 இன்ச் ஸ்மார்ட் ஆண்ட்ராய்டு ஃப்ரேம்லெஸ் OLED டிவி பாக்குறீங்க. இது ஒரிஜினல் 4K 3D சப்போர்ட்டோட வந்துருங்க. இந்த டிவி எடுத்துட்டீங்கன்னா வெறும் 17,500 ரூபாய்க்கு தராங்க. 2 வருஷம் வாரண்டியோட. 17,000. ஆமாங்க. வால் மவுண்ட் ஒன்னு, ஸ்டெபிலைசர் ஒன்னு, ஒரு செப்ரானிக் சவுண்ட் பார் ஒன்னு ஃப்ரீயா கொடுக்குறாங்க. சரிங்க. நம்ம கொடுக்குற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான் கொடுக்குறாங்க. சவுண்ட் பார் இது வந்துருங்க இந்த டிவி வாங்குறவங்களுக்கு. சவுண்ட் பார் வந்து பிராண்டட்ல கொடுக்குறாங்க. இது வேற என்ன தர்றீங்க? ஸ்டெபிலைசர் ஒன்னு, வால் மவுண்ட் ஒன்னு வந்துருங்க. வெறும் 17,500 ரூபாய். 43 இன்ச் 4K டிவி வாங்குறவங்க. 4K டிவிக்கே வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. நீங்க டிவி மாத்தி ஹோம் தியேட்டர் மாத்தி சூப்பரா ஒரு பிலிம் பார்க்கலாம். இதுல என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குங்க? யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ், ஹாட்ஸ்டார், அமேசான் பிரைம் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். டாப் எண்ட் வேரியன்ட் இது பாத்துட்டீங்கன்னா இதுலயே என்கிட்ட இன்னொரு வேரியன்ட் இருக்குது. Webos மாடல். அந்த டிவி Webosங்கிறது பாத்தீங்கன்னா LG மாடல் டிவி. அந்த டிவி LGலயே பாத்தீங்கன்னா இன்னைக்கு வெளி மார்க்கெட்ல 36 வரைக்கும் போயிட்டு இருக்கு. அது 20,000 தரேன். அது ஆஃபர் காம்போ. சூப்பருங்க. ஆஃபர் பிரைஸ் பிளஸ் காம்போ. நீங்க வந்து தீபாவளி அப்படின்னாலே கிஃப்ட் எதிர்பார்ப்பீங்க. சோ உங்களோட விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம சாய்ராம் எலக்ட்ரானிக்ஸ்ல கிஃப்ட் உங்களுக்கு பிளஸ் ஆஃபர் ரெண்டுமே பண்ணி தர்றாங்க. சோ டிவி வாங்கணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும், உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், உங்க ஃபேமிலின்னு இருக்கலாம், உங்களுக்கே கூட இருக்கலாம்,
சோ கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க எந்த ஊர்ல இருந்தாலுமே நீங்க ஆன்லைன்ல கேஷ் ஆன் டெலிவரியோட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட இந்த சைஸ் மட்டும் தான் அவைலபிள் இல்லைங்க. இதோட பெரிய சைஸ் டிவில எல்லாமே இருக்கு. 50 இருக்கு, 55 இருக்கு. எல்லா டிவிக்கும் ஆஃபர் இருக்கு. மக்கள் ஆஃபர் தான் கேட்பாங்க. என்கிட்ட 32 இன்ச் ஸ்மார்ட் ஆண்ட்ராய்டு டிவில இருந்து அப் டு 75 ஸ்மார்ட் ஆண்ட்ராய்டு வாங்குற வரைக்கும் எல்லாத்துக்கும் ஆஃபர் வச்சிருக்கேன். இதுக்கு என்ன ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்குறீங்க? 50 இன்ச் ஸ்மார்ட் ஆண்ட்ராய்டு டிவி பாக்குறீங்க, ஃப்ரேம்லெஸ் மாடல், ஒரிஜினல் 4K, வெறும் 23000 ரூபாய்க்கு தரேங்க. 23000 ரூபாய், 2 வருஷம் வாரண்டி. ஒரு கிளியர்னஸ் தெரியுது. ஒரிஜினல் 4K கிறிஸ்டல் கிளியர்ல வந்துரும். இது யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ், ஹாட்ஸ்டார், அமேசான் பிரைம் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். 2 வருஷம் வாரண்டி டிவிக்கு. இதுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு வால் மவுண்ட் ஒன்னு, ஒரு ஸ்டெபிலைசர் ஒன்னு, ஒரு சவுண்ட் பார் ஒன்னு ஃப்ரீயா கொடுக்குறாங்க. மினி சவுண்ட் பார் ஒன்னு. இதுல கூகுள் டிவி இருக்கு, Webos டிவி இருக்கு. இதுல ஸ்மார்ட் இப்ப பாத்துட்டீங்கன்னா இதுல ஒரு காம்போ, பெரிய காம்போ ஒன்னு வச்சிருக்காங்க. 50 இன்ச் ஸ்மார்ட் ஆண்ட்ராய்டு டிவி ஒன்னு, ஒரு வால் மவுண்ட் ஒன்னு, ஒரு ஸ்டெபிலைசர் ஒன்னு, ஒரு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். TCL பிராண்டோட 6 கிலோ டாப் லோடு வெறும் 35000 ரூபாய்க்கு தராங்க. இது டிவி ஷோரூம் தான சொன்னாங்க. நம்மட்ட எல்லா ப்ராடக்ட்டுமே இருக்குங்க. டிவி மட்டும் நம்ம எதுவுமே பண்றது இல்லைங்க. ஃபர்னிச்சர்ஸ் வச்சிருக்கோம், எலக்ட்ரானிக்ஸ் ப்ராடக்ட் எல்லாமே வச்சிருக்கோம் நம்ம. சோ அதனாலதான் உங்களுக்கு இந்த டிவி வாங்கும்போது ஒரு வாஷிங் மிஷினும் தர முடியுது. ஆமாங்க. சோ தமிழ்நாட்டிலேயே யாருமே தராத காம்போ வந்து நம்ம சாய்ராம் எலக்ட்ரானிக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. சோ ஒரு டிவி வாங்கினா வாஷிங் மிஷின் தர்றாங்க அப்படிங்கறது உண்மை. நீங்க திருப்பூருக்குள்ள இருக்கீங்கன்னா லொகேஷனை விசிட் பண்ணுங்க. இந்த ஆஃபரை நீங்க ஒரு வரையிலேயே நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு டெம்பாவோட வந்துருங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ கிஃப்ட் வச்சிருக்காங்க, அவ்வளோ ஆஃபர்ஸும் போயிட்டு இருக்கு. சோ எல்லாமே நீங்க கையோட உங்க வீட்டுக்கு தேவையான முக்கியமான பொருள், அதாவது ஒரு டிவி வாங்குறோம் அப்படின்னம்னா ஒரு ஹோம் தியேட்டர் கண்டிப்பா வாங்கணும்னு நினைப்போம். இந்த பழைய மிக்சி வச்சிருக்கிறீங்க, இந்த தீபாவளிக்கு ஆஃபர் போட்டாங்க, புது மிக்சி வாங்கணும்னு நினைப்பீங்க. சோ அதுவும் இருக்கு. சோ உங்களுக்கு வந்து ஸ்டெபிலைசர், டிவி வாங்கும் போது ஸ்டெபிலைசரும் வேணும், அதுவும் கொடுத்துட்றாங்க. ஸ்டாண்டு கொடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டவ், ஏதாவது நியூ மேரிட் கப்ல இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா ஸ்டவ் வேணும். வீட்டுல பழைய அடுப்பு இருக்கு, புது அடுப்பு வாங்கணும் தீபாவளிக்கு. நான் ஒரு டிவியோட சேர்த்து 5 பொருள் சேர்த்து உங்களுக்கு இங்க பாருங்க, இந்த அடுப்பும் கொடுத்துடுறாங்க. கிரீன் செஃப் பிராண்ட்ல 2 பர்னர் இருக்கிற மாதிரி கொடுத்துடுறாங்க கிளாஸ்ல. சோ இந்த மாதிரி ஆஃபர் தமிழ்நாட்டிலேயே யாருமே கொடுக்க முடியாது. சோ அந்த மாதிரி சூப்பரான ஆஃபர்ஸ். அதுக்கு டேட் வந்து சொல்லிடுங்க ப்ரோ. தம்பி இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா 32ல இருந்து 50 வரைக்கும் நம்ம பாத்துட்டோம். 55 இருக்குங்கக்கா. 55ல என்கிட்ட 3 வேரியன்ட் இருக்கு. கூகுள் டிவி இருக்கு, Webos டிவி இருக்கு, ஆண்ட்ராய்டு டிவி இருக்கு. 65 இருக்குது. 65 எல்லாம் இன்னைக்கு மார்க்கெட்ல யாரும் கொடுக்க முடியாத ரேட். வெறும் 44000 ரூபாயில இருந்து என்கிட்ட இருக்குது. ஆண்ட்ராய்டு 65 இன்ச் ஆண்ட்ராய்டு இருக்கு. 38 அந்த ரேட்டுக்கு தான் தர்றாங்க வெளி ஷாப்ல எல்லாம். நீங்க வந்து 62 44000 ரூபாயில இருந்து கொடுக்குறாங்க. நானு சூப்பருங்க. 70 இன்ச் எல்லாம் இன்னைக்கு மார்க்கெட்ல யாருமே கொடுக்க முடியாத ரேட். ஒரே ரேட் நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா வெறும் 55000 ரூபாங்க. அவ்வளவுதானா? வெறும் 55000 ரூபாய். சூப்பருங்க. நம்ம என்னதான் லாக்ஸ் கணக்குல வீடு வாங்கினாலுமே ஒரு டிவி வந்து பெருசா வாங்கி ஹால்ல மாட்டணும்னு நினைச்சிட்டு இருக்கோம். சோ அந்த மாதிரி 72 இன்ச் 70 இன்ச் டிவி 70 இன்ச் டிவி பாத்தீங்கன்னா 3D சப்போர்ட்டோட வரும். அந்த டிவியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 55000 ரூபாய். 55000 இருந்தா போதும். உங்க வீட்டுக்கு தகுந்த மாதிரி, உங்க வீட்டோட ஹாலுக்கு தகுந்த மாதிரியான சைஸ்ல நம்ம சாய்ராம் எலக்ட்ரானிக்ஸ்ல உங்களுக்கு வெறும் 55000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. சோ உடனே புக் பண்ணுங்க. தீபாவளி ஆஃபர்ல கிஃப்டோட வாங்கணும்னா இந்த 20 டேஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன பாக்கலாம் தம்பி? இப்ப நம்மள்ட்ட காம்போ ஆஃபர்ஸ் எல்லாமே இருக்குது. ஓகேங்க. பிளஸ் பாத்தீங்கன்னா டிவி மட்டும் போதும்னா அதுக்கு ஒரு ரேட் பண்ணி தரேன். காம்போ ஆஃபர் வேண்டாம் அப்படினாலுமே டிவி மட்டும் வாங்கிக்கலாம். டிவிக்கு ஒரு காம்போ ரேட் போட்டு கொடுத்துறேன். ஓகே. டிவி மட்டும் போதும்பா அப்படிட்டாங்கன்னா வால் மவுண்ட், ஸ்டெபிலைசர், ஹோம் தியேட்டர், ஒரு சவுண்ட் பார் ஃப்ரீயா வந்துருங்க. இல்ல இந்த காம்போ தான் வேணும்னா ரேட் பார்கெயின் பண்ணாம இந்த காம்போ ரேட்டுக்கு எடுத்தாங்கன்னா இந்த இது எல்லாமே கொடுக்குறேங்க. ஓகேங்க. நீங்க பார்கெயின் பண்ணி வாங்குனீங்க அப்படின்னா இந்த gift கிடைக்காது. அந்த பேசிக்கா கிடைக்கக்கூடிய 3 கிஃப்ட் தான் கொடுப்பாங்க. இதே நீங்க வந்து பார்கெயின் பண்ணாம 20,000க்கு டிவி இதெல்லாமே வாங்குறீங்கன்னா அந்த 20,000க்கு உள்ள காம்போ வந்து கொடுத்துருவாங்க. சோ இந்த மாதிரி சூப்பரான ஆஃபர்ஸ் வந்து 20 நாள் மட்டும்தான், தீபாவளியை முன்னிட்டு மட்டும்தான் நம்ம சாய்ராம் எலக்ட்ரானிக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. சோ உங்களுக்கு உடனே புக் பண்ணணும், ப்ரீ புக்கிங் பண்ணணும்னாலுமே நீங்க ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ப்ரீ புக்கிங் கூட நீங்க பண்ணிக்கலாம். அதுவும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்க ஸ்கிரீன்ஷாட் வந்து பாத்தீங்கன்னா சொன்னீங்க அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு இந்த காம்போ ஆஃபர்ஸ் வந்து கொடுப்பாங்க. கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பாத்துட்டு இருக்க கஸ்டமருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாவே நம்ம காம்போ ஆஃபர்ஸ் நம்ம பாத்துட்டோம். நீங்க சிங்கிள் ரேட்டுக்கும் வாங்கிக்கலாம், காம்போலயும் நீங்க வேணாலும் வாங்கிக்கலாம். இல்ல எனக்கு டிவி மட்டும் போதுங்கிறவங்களுக்கு டிவி ஓகே, இல்ல எனக்கு காம்போவும் வேணும், இந்த ப்ராடக்ட்டும் தேவைப்படுது அப்படின்னா நீங்க எல்லாமே ஒரு காம்போ பேக்ல வாங்கிக்கலாம். சோ இந்த ஆஃபர்ஸ் நம்ம சேனல் பார்த்து வர்றாங்க அப்படின்னா பெஸ்டா பண்ணி கொடுங்க. கண்டிப்பா. இவங்களோட பிரான்ச்சஸ் வந்து சென்னை, காஞ்சிபுரம், திருப்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா மெயின் நம்ம திருப்பூர் ஷாப்ல தான் இருக்கோங்க.
ஸோ இவங்களே ஓன் மேனுஃபேக்சர் அப்படிங்கறதுனாலதான் உங்களுக்கு இந்த ரேட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ யாருக்கு வேணாலுமே டிவி வேணும் அப்படின்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த பெஸ்டா பண்ணுங்க. ஓகே, தேங்க்யூ, பாய்.